ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் கூட நீங்கள் நேச்சரை என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி பூவிஸ் பிளானட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எவ்ரிஒன் லைக்ஸ் நேச்சர், ஸோ டுடே வி ஆர் கோயிங் டு ஸ்பெண்ட் டைம் வித் நேச்சர். சரிங்களா? வாங்க இன்னைக்கு நம்ம நேச்சர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போது டைம் ஒரு 4:30 to 5 இருக்கும். இப்போது ஒரு ஈவினிங் வாக் போகலாம். வாங்க இன்னைக்கு என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்க பாருங்கள், வியூ சூப்பராக இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். இப்போ நம்ம அந்த வழியாக வந்தோம், இப்போ இந்த வழியாக போக போகிறோம். ஓகே வாங்க. இங்கே கிணறுல மழை வந்தால் தண்ணி அது வரைக்கும். ஓகே, நம்ம இப்போது 2 சைட்ஸ் இருக்கா, ரைட் சைட் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ரைட் சைடில் நம்ம போக போகிறோம் ஸ்ட்ரெயிட்டாக. ஆக்சுவலி இது என்னென்னா துவரம்பருப்பு செடி. இதுதான் இப்போ தான் போட்டிருக்காங்க, ஒரு ஃபியூ மந்த்ஸ் தான் ஆகுது. சந்தன மரம் இந்த லீவ்ஸில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒரு 2 சந்தன மரம் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்க. இங்கே ஒரு குட்டி தொட்டி இருக்குது, பாருங்கள், தண்ணி எடுத்து விடுவாங்க இதில். அடுத்து இங்கே ஒரு பெஞ்ச் போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நைட்டில் தான் மோட்டர் எடுத்து விட்டாங்கன்னா இங்கே படுத்துப்பாங்க, நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே கீழே ஒரு ஷெட் இருக்குது, மோட்டர் இருக்குது உள்ள. இதுதான் மஞ்சள் செடி, போட்டு 3 months ஆகுது. இந்த மஞ்சள் ஃபுல்லாக மஞ்சள் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் கிணறு காமிக்கிறேன். இந்த ஷெட் மேலே ஏறி பாருங்கள், வியூ சூப்பராக இருக்கும். ஒரே நிமிஷம் ஏறி உங்களுக்கு காமிக்கிறேன்.
எங்கேயாச்சும் இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. கிணறு தண்ணி பாருங்கள் நிறைய இருக்குது. இந்த சீனரி சூப்பராக இருக்கும். இது கிணத்தை சுற்றியுமே தோப்பு தான் இருக்குது. தேங்காய் தோப்பு இருக்குது, அப்புறம் மாங்காய் தோப்பு இருக்குது. இந்த வியூ சூப்பராக இருக்கும். அடுத்து கீழே இறங்க போகிறோம். ரிட்டன் போகிறப்ப நான் இந்த தும்பியை பார்த்தேன். தட்டாம்பூச்சின்னு இதை சொல்லுவாங்க, இந்த தும்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்க அவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்கு. இது மோஸ்ட்லி மழை வரும் அப்படின்ற ஒரு அறிகுறி தெரியும் போது தான் வந்துட்டு இது வரும். நெக்ஸ்ட்டு இந்த பட்டர்ஃப்ளை பாருங்கள், சூப்பராக உட்காந்து இது பண்ணிகிட்ருக்கு. இந்த விங்ஸ் சூப்பராக இருக்குது. இந்த சீசனில் நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்குங்க. ஸோ அதான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இந்த பாருங்கள், இந்த ப்ளூ கலர் பட்டர்ஃப்ளை சூப்பராக இருக்குல்ல. அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலரில் ப்ரௌன் வித் பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷன் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது. ஓகே நம்ம வீட்டுக்கு போகலாம். திரும்பி அங்கே போய் முடிக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ்லாம் காமிக்கிறேன், சரிங்களா? அங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம 2 விஐபிஸ் பார்த்துலாம். 2 குட்டீஸ். இவர் தான் செகண்ட் வந்தவர் வீட்டுக்கு. ரொம்ப சேட்டை. இங்கே பாருங்கள் எப்படி பண்ணுறான்ட்டு குதிக்கிறான். நெக்ஸ்ட்டு இவர் தான் ஃபஸ்ட்டு வந்தவர். பாருங்கள் சமத்தாக இருக்குது. இந்த ஒரு சமத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள் என்ன பண்ணுதுன்ட்டு, சரியா? அவர் கோச்சிக்கிட்டார் போல், திரும்பவே இல்லை இந்த பக்கம். பாருங்கள் எப்படி சேட்டை பண்ணுதுன்னு. தள்ளிட்டு விட்டோம் ஓடி போயிடும் இது. இது கூட இருக்குங்க, நல்லா இருக்கும் ஜாலியாக விளையாடுறதுக்கு. அடுத்து நான் நெல்லிக்காய் மரம் சொல்லியிருந்தேன்ல, இந்த மரம் தான் இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும், பெருசு பெருசாக வரும். ரொம்ப நல்லா வந்ததும் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன் இதே மாதிரி. சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இப்போ ஈவினிங் 5:30 சன்செட் டைமு. ஸோ அதனால் நல்லாயிருக்கு இங்கே பார்க்க. இது மருதாணி செடிங்க, நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது இந்த மரம் மாதிரி. நல்லாயிருக்கும், நல்லா செவக்கும் இது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இந்த உள்ளே இருக்க குட்டீஸை போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் இப்போ சொன்னேன்ல இது அட்டகாசம் பண்ணுதுன்னு பாருங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே போகிறதுக்குள்ளே இது இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
சார் நல்ல போஸ் கொடுக்குறாருல்ல. டேய் இங்கே பாருடா, இங்கே பாரு. இப்போ மட்டும் பார்க்க மாட்டியே. ஓய் திரும்பு. எஸ், போஸ் கொடு, அதே மாதிரி கொடு. ஓகே, நம்ம உள்ளே போயிடலாம். பாருங்க, இங்கே ஒரு 5 குட்டீஸ் இருக்குது. சிக்ஸ் சூப்பராக இருக்குல்ல பார்க்க. நான் கேமரா எடுக்கிறேன்னு சொன்னோன்னே அது பாருங்கள், எங்கள் அம்மா பின்னாடி போய் ஒழிஞ்சிக்கிச்சு எல்லாமே. க்யூட்டில் பார்க்கவே செம்மையாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணலாம். பாருங்கள் என்ன பண்ணுது அப்படி சொல்லிட்டு. இந்த பக்கம் வரவே இல்லை, போய் ஒழிஞ்சிக்கிச்சு எல்லாமே. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கடைசி ஒரு டைம் அதை பார்த்துட்டு போயிடலாமா? இருங்க, இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எல்லாம் இப்படி போஸ்ட் கொடுத்துட்ருக்குன்ட்டு. இதோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.